ஹாய், இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாமா? சண்டே ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி தான் பாருங்கள். இதுதான் நான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இந்த ரெசிபி இது யாரை பார்த்து ட்ரை பண்ணல, ஜஸ்ட் என்னோட மைண்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்ப்போம்னு தோணுச்சு. ஆனால் பெரிய வேலையும் இல்லை. என்ன பண்ணேன்னா, நான் வந்து முதல்ல சிக்கன் கழுவி எடுத்துட்டேன். எண்ணெயை ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அதை நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் அப்படியே எடுத்து போட்டுட்டேன். சிக்கனை போட்டுட்டு அப்புறம் இது கூட வந்து உப்பு தண்ணி அப்படியே ஊற்றிட்டேன். உப்பு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன்னா, தக்காளி 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, 4 சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி இதில் அப்படியே ஊற்றிட்டேன். இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், கறி மிளகாத்தூள், அப்புறம் வரமிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, அவ்வளோதாங்க. இந்த குழம்பு ரெடி. எனக்கு எப்படி வரும்னா தெரியல, சாப்பிட்டு பார்த்துட்டு நாளைக்கு சொல்கிறேன் எப்படி வந்ததுன்னு. இன்றைக்கி இதுதான் பிரேக்ஃபாஸ்ட். இட்லி இஸ் தி லஞ்ச். இட்லி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இட்லியும் சிக்கன் கிரேவியும் தான் இன்றைக்கி என்னோட பிரேக்ஃபாஸ்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மைக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.